குறட்டை விடுவது நன்மையா தீமையா? குறட்டை நம்ம விடுறது இல்ல, அதுவா உடம்பு எடுக்குது. ஏன்னா யாருமே நினைச்சுக்கிட்டு படுத்தவனே அப்படிலாம் அவங்களா செய்யறது கிடையாது. அதாவது அவங்க மனசு விரும்பி செய்யறது கிடையாது. இந்த உடம்பு மனசு ஓய்வெடுக்கும் போது உடம்புக்கு அப்பப்போ ஓய்வு கொடுக்காதாம கண்டினியூவா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு படுக்கும்போது தன்னை மறந்து அந்த களைப்பு சோர்வுல சுவாசம், அதாவது அதிக பரபரப்பு டென்ஷன் ஒர்க் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த சுவாசம் என்ன ஆகும்னா தொண்டைக்கு நெஞ்சுக்கு மட்டும் சுவாசிப்பாங்க, அடிவேறு வர சுவாசிக்க வாய்ப்பு இல்லை. எப்பயாவது உட்கார்ந்து ஓய்வெடுத்து அல்லது படுத்து ஓய்வெடுத்தா நம்மளை அறியாம பெருமூச்சு விட்டு அந்த ஆழ்ந்த சுவாசம் வரும்போது உடம்புல ஆக்சிஜன் லெவல் அதிகமாகும் போதுதான் இந்த மூச்சுக்குழல் தொண்டைக்குழி வறட்சி ஏற்படாமல் சுருங்கி விரிகிற அந்த எலாக்சிட்டி தன்மை அதிகமாகும். பொசுக்கு பொசுக்குன்னு மூச்சு இழுத்து விடக்கூடிய பரபரப்பு வேகம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சுவாசிக்கிற திறன் மாறிடும், அதாவது சுவாசிக்கிற அளவு குறைஞ்சிரும். அப்ப தொண்டை வறட்சி ஏற்படுறதோ அந்த மூச்சுக்குழல் உணவுக்குழல் சுருங்கி விரிகிற தன்மை குறையும் போது அந்த மசில்ஸ் எல்லாமே ட்ரை ஆகும் போது இரவு தூக்கத்துல என்ன நடக்கும் அப்படின்னா படுத்த உடனே அதுல முக்கியமா மல்லாக படுத்தோம் அப்படின்னா தொண்டைக்குழி ஓப்பன் ஆகி நம்ம மூச்சுக்குழல்ல, அதாவது மூக்கு வழியா சுவாசிக்கிற பதிலா வாய் வழியா சுவாசம் நடைபெறும். அப்போ வாய் வழியா சுவாசம் நடைபெறும் போது காத்து வாய் வழியா உள்ள போகும்போது குடல் சுவாசம், அதைதான் சொல்லுவோம் வயிறு சுருங்கி விரிந்து புசு புசுன்னு சுருங்கி விரியும் போது தொண்டைக்குழி ஓப்பன் ஆகி வாய் வழியா இதுக்கு பேரு மூக்கு வழியான சுவாசம் இல்ல, வாய் வழி சுவாசம். ஏன்? வயிறு குடல் சுவாசம் அப்படின்னு சொல்றது. நுரையீரல் சுவாசத்துக்கு பதிலா குடல் சுவாசம் நடைபெறும் போது தொண்டைக்குழி ஓப்பன் ஆகி குறட்டை வரும். குரல் நான்கள் அதிர்வடைஞ்சு ஓசை பிறக்குது. அப்ப மூச்சு பயிற்சி ஒழுங்கா செய்யக்கூடியவங்களுக்கு குறட்டை வராது, ஆயில் புல்லிங் செய்யறவங்களுக்கு குறட்டை வராது, தேவையில்லாம முரண்பாடான உணவு முறை கலப்பட உணவு சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு குறட்டை வராது. அதே மாதிரி உடம்புக்கு சரியான உடற்பயிற்சி கொடுக்கறவங்களுக்கு, அப்பப்ப படுத்து ஓய்வெடுத்து உடம்ப உடல் சூட தணிச்சுக்கிறவங்களுக்கு, தூக்கத்தை மிஸ் பண்ணாம டயத்துக்கு படுத்து தூங்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் குறட்டை வராது. இது எல்லாமே ஏட்டிக்குட்டியா செய்யறவங்களுக்கு குறட்டை வரும். அதுக்கு தீர்வே கிடையாது. இந்த இப்ப சொன்ன வழிமுறைகளை கடைபிடிச்சாதான் தீர்வு. இந்த குறட்டைக்கு நீங்க மாத்திரை சாப்பிடுறதோ, அதுக்கான லிக்விட் எடுத்துக்கிறதோ, அதுக்கான ஸ்ப்ரே யூஸ் பண்றதெல்லாம் அந்த குரல் வலையில் குரல் நான்களை மரத்து போக செய்து ஓசை வராது, காலப்போக்கில் பேச்சு நின்னு போயிடும், அல்லது தொண்டக்கூடிய அந்த குரல் நான்கள் புண்ணாகி கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். தயவு செய்து குறட்டைக்கு உடற்பயிற்சி தான் சரியானதே தவிர மருந்து மாத்திரை சரியானதல்ல. எச்சரிக்கை வேண்டும். நல்லது. நெக்ஸ்ட். நன்றி சார்.